Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா இது பாருங்க எறா. இந்த எறா வந்து பீச்சில் வந்து சாப்பாடு கடைகளில் இது பெப்பர் பிரியாணி ஒன்று போடுவாங்க. அது போல் தான் பண்ணி இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். பாருங்கள் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது. பீச்சில் போடுற மாடலில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதே ஸ்டைலில் செஞ்சு நான் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ரெட் கலர் பட்டன் ஆயிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆயிடுங்க. அப்போ தானே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ எறா வந்து ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு நல்லா அழிச்சி வச்சுக்க. பிறகு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி 1 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் தான். இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அப்புறம் தனியாக வந்து தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்படி தான் ஊற வச்சுடுவாங்க பீச்சில். ஊற வச்சுட்டு நம்ம எப்போ கேட்குறோமோ அப்போ வந்து உடனே வந்து அவங்க வந்து இது பண்ணி தருவாங்க, ஃப்ரை பண்ணி தருவாங்க. One hour later. நல்லா மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் பாருங்கள் நல்லா ஊறிச்சு. இப்போ இது வந்து எண்ணெயில் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா போடுங்க. வடிக்காமல் நல்லா பரட்டணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி. நல்லா வந்து இந்த தண்ணி மொத்தமே நல்லா ட்ரை ஆகணும். சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். இது போல் பண்ணி சாப்பிட்டா எல்லா மசாலாவும் அப்படியே எறாவில் மொத்தமே அப்படியே ஒட்டிக்கும். இப்போ வந்து ஏன் நறுக்கின வெங்காயம், இந்த டைமில் வந்து எறா போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் இது ஐயா கருவேப்பிலை, லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூக்கிக்கலாம். பீச் சாப்பாடுகளில் செய்கிற எறா ரெடி.